Hello friends, I'm Ashwin. Welcome to my channel. இன்னைக்குள்ள வீடியோல பேப்பர் பேர்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது வந்து ஷோகேஸ்ல வைக்கிறதுக்கான பேர்ட். இதுக்கு வந்து 4 ஸ்கொயர் பேப்பர் 15 சென்டிமீட்டருக்கு எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கலர் பேப்பர் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம இப்படி மடிக்கணும் ஹாஃபா. அதுக்கப்புறம் இதை இப்படி மடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வர மாதிரி இதை மடிக்கணும். அதுக்கப்புறம் எல்லா சைடுக்கும் இப்படியே மடிச்சிருங்க. பாருங்க மடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம மார்க்குக்கு ஏற்ற மாதிரி மடிக்கணும். இதை இப்படி இதை ஷார்ப்பாக வர மாதிரி மடிக்கணும். அதுக்கப்புறம் இதை இப்படி மடிக்கணும். அதுக்கப்புறம் இதை ரிவர்ஸ் பண்ணிட்டு இதை இப்படி மடிக்கணும். மடிச்சுட்டு நம்ம இதை இப்படி மடிக்கணும். நம்மளுக்கு இப்படி வரும். இதே மாதிரி இந்த 3 பேப்பர்லையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி இந்த 3 பேப்பரையும் செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம ஒரு பேப்பரை எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி நம்ம மடிக்கணும். இந்த மாதிரி எதுக்குன்னா பேர்டோட ஹெட் வர மாதிரி மடிக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த 2 ஹோல்லையும் இந்த 2 எட்ஜையும் இன்சர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒரு ஹோலில் ஒரு எட்ஜை மட்டும் இன்சர்ட் பண்ணோம் ஒரு சைடுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஹோலில் இன்னொரு பேப்பரோட இன்னொரு எட்ஜை இதில் இன்சர்ட் பண்ணோம். நம்ம பேர்ட் தயாராயிடுச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ளைஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.